ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய தமிழ் ஆல்ரவுண்டர் அப்பா டக்கர் சேனலில் ஒரு குட்டியான வீடியோ தான் நம்ம வந்து போட போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு சிரிக்காதீங்க. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் ஒரு வீடியோவாக போட வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்டவும் செய்யாதீங்க. எனக்கு நான் ட்ரை பண்ணி எனக்கு ஒர்க் அவுட் ஆன விஷயம் தான். ஒரு சின்ன ஹெல்த் டிப் தான். நமக்கு மெடிசன் எதுவுமே வேண்டாம், மெடிசன் இல்லாமலே சரி பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில நேரத்தில் நமக்கு வந்து நல்ல தும்மல் வரும். அதாவது ஒரு தடவை அந்த மாதிரி இல்லை, கண்டினியூஸாக தும்மல் வந்துகிட்டே இருக்கும். நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஸோ அப்போ அந்த நேரத்தில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம விரலை வந்து எடுத்துகிட்டு இந்த மூக்குக்கு கீழே இருக்குல்ல, இந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிக்கணும். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா அப்படியே வந்து ஸ்டாப் ஆயிரும். ஸோ அது வந்து நார்மலாக வந்து ஜலதோஷம் அந்த மாதிரிலாம் வர டைமில் உள்ள தும்மலுக்கெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. அது இல்லாமல் நமக்கு சில நேரங்கள்லாம் வந்து கண்டினியூஸாக தும்மல் வரும்ல. ஸோ அந்த நேரத்தில் நம்ம இப்படி பண்ணோன்னா தும்மல் அப்படியே வந்து ஸ்டாப் ஆயிரும். என்னென்னா நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதுதான் உங்கள் கூட வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல வகையான தகவல்களுக்கு நம்ம தமிழ் ஆல்ரவுண்டர் அப்பா டக்கர் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.